மட்டும் கொஞ்சம். அப்பாவின் அன்புக்குரிய மரம். தலைப்பு: வீட்டின் முன் இடதுபுறமாக வைக்கப்பட்டுள்ளது அப்பாவின் அன்புக்குரிய மரம். செடியாக நட்டு வைத்த நாள் தொடங்கி இன்று வரை வளர்ந்து கொண்டே போகிறது மரத்தோடு அப்பாவின் அக்கறையும். வீட்டில் ஒருவராய் கணக்கெடுத்து அனைவராலும் பக்குவப்படுத்தப்படும் அந்த மரம், முதல் இலை, முதல் கனி, முதல் நிழலென மழலையின் அசைவுகளாய் மரத்தை கொண்டாடி மகிழ்கிறார் அப்பா. வழிப்போக்கர்களுக்கு அஞ்சி மரத்திற்கு பாதுகாப்பாய் மதில் போடப்படுகிறது வீட்டை சுற்றி. பெற்ற பிள்ளையென வாஞ்சையாய் வளர்க்கப்படும் மரம் மதில் தாண்டி விடுமோ என்பதில் அப்பாவிற்கு அத்தனை தவிப்பு. வருடம் கடந்து செல்ல இன்றோ நாளையோ அப்பாவின் கட்டுப்பாடுகளை மீறி மதில் தாண்டிவிடும் நாளில் அப்பாவின் கைகளாலேயே வெட்டி தெருவில் வீசப்படும் அந்த மரம். முதல் கவிதை. இரண்டாவது கவிதை: நரைமுடியெல்லாம் நாணம் மறந்திருக்க நீ முந்தியா நான் முந்தியா என தவித்திருக்கும் மரணத்தின் கணங்களில் கண்ண சுருக்கமெல்லாம் காணாமல் போகும்படி உன் காதல் முத்தமிட்டு செல்ல பட்டுப்போன மரமெங்கும் மீண்டும் ஒரு முறை பூ பூத்து போனது உன் நெருக்கத்தின் வாசனையை பரப்பியபடி. கடைசி கவிதை: தெருவெங்கும் இரத்த வாடை, உயிர் பிச்சை கேட்கிறது மனிதம், பல்லிழித்து சிரிக்கிறது சாதி. நன்றி.